कदामख्यम् तदा देवी सदा वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांस श्रीरूपं साक्षान्तं ससगणं रघुनाथदिस्थं तं ससीवं दस्वैतं ससाधुरं परिशांसं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णाबादां सगगण ललिता विशाखन्विष्टं லிங்குங்களா श्रीकृष्णपरं பண்ணட்டா? ஓகே ஓகே बन्धु जगत्पदे गोपेश गोपिकान्ता राधाकान्ता नमोस्तुते तप्तगञ्जन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुश्च गरुभ सिन्धुपयेव च बदिदानां पावनेभ्य वैष्णवोऽप्य नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ब्रह्मण्य गिदाय च जगत्किदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो माघवन्याय कृष्णप्रभे प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नमो गौरवित्मे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ददालये कृष्णाय कृष्णभक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णाय प्रस्भाय पुत्तले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नमिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विश्लेय शून्यवादी भाष्यस्त्य देशदार्शिने पञ्च तत्त्वामक कृष्णं भक्तरूपस्वभावकं भक्तवादारं भक्ताख्यं नमामि भक्तभक्त्यं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीनिवास गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण हरे हरे வெரி कृष्ण குட் महाराज। வெரி குட் வெரி குட். சர்வா பிரபு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. சர்வா பிரபு இருக்காங்களா? மாதாஜி குமுதா மாதாஜி. எஸ் மாதாஜி இருக்கேன் மாதாஜி இருக்கேன். பிரபு செல்லகுமார் பிரபுக்கு லிங்க் அனுப்புங்க பிரபு. அவர் லிங்க் அனுப்ப சொல்லி எனக்கு கால் பண்ணாரு. இந்த 9 மணி லிங்க் அனுப்பிடுங்க பிரபு செல்லகுமார் பிரபுக்கு. 9 PM லிங்கா? ஆமா ஓகே ஆமா ஆமா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே. என்ன தெரியுது பிக்சர் பாருங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள். தெய்வாசுர சம்பத் விவாக யோகம். அத்தியாயம் 16. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. இதுல என்ன தெரியுது? சாரி, அதுக்குள்ள ஒரு கால் வந்துச்சுங்க. இது அத்தியாயம் 16 தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள். வந்திருக்கும் அனைத்து பக்திலும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த படத்திலேயே யாருக்கு தெய்வீக குணம் இருக்குது, யாருக்கு அசுர குணம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த படத்திற்கும் யாருன்னு தெரியுதுங்களா டிவோட்டீஸ்? இந்த படத்துல இந்த பிக்சர்ல இருக்கிறது யாரு தெரியுமா? யாருக்காவது தெரியுதா? யாருன்னா அந்த வாழை தூக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு கம்சன். இந்த கையெடுத்து கும்புறது வந்துட்டு தேவகி. வசுதேவர் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வசுதேவர் தடுக்கிறாரு. இதுல யாருக்கு அசுர குணம்? கம்சனுக்கு. தெய்வீக குணம் யாருக்கு? தெய்வீக குணம் வசுதேவர். அவருக்கு யசோதா. யசோதா யசோதால தேவகி. தேவகி. யசோதாவுக்கு நந்தகோபர். ஓகேங்களா? இந்த குணத்தை பத்தி நம்ம இதுல இப்ப பார்க்கலாம். இந்த குணத்தினால என்ன ஆகுது ஏதாவது. அதே மாதிரி 15வது அத்தியாயத்தோட சுருக்கத்தை பார்த்தலாம். என்ன சொல்லியாச்சு? பற்றற்ற
பற்று விட்டுட்டு நம்ம பற்ற பகவான் இடத்துல செலுத்தணும். அதன் மூலமா தான் நம்ம பற்ற விட்டாதான் பகவான்கிட்ட சரணடைய முடியும். அது 1லேருந்து 5 வரைக்கும். அசங்க சாஸ்திரேன தினேன சித்வா. ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல். அது பஷ்யந்தி ஞான சக்ஷு சகா. ஞான சக்ஷு மூலமா. அது எப்படி நமக்கு கிடைக்குது? முக்கியமான பாயிண்ட். குரு மூலமா. ஆன்மீக குரு நமக்கு தேவையே தேவை. பகவானை சரணடைவது டைரக்டா போய் அடைய முடியாது. ஒரு குருவின் மூலமாக தான். குருவிட்ட சரணடையணும். குரு நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போவாரு. அடுத்து இந்த உலகின் பராமரிப்ப பகவான் இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? வேதேச சர்வர் அகமேவ வேத்யோ. வேதங்கள் வேதம்னா பகவான் தான். வேதங்களை அறிபவரும் அவர்தான். வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் அவர்தான். வேதங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் இது இதி குஹ்யதமம் சாத்திரம் இத முத்தமம். என்னன்னா வேதங்கள் மற்றும் வேதங்கள் சுருக்கம் என்னன்னா நாம பகவானிடம் சரணடைய வேண்டும். இதுதான் குரு மூலமாக அந்த ஞான சக்ஷு அந்த திவ்யமான ஒரு பார்வையை பெற்று குரு மூலமாக பகவானிடம் நாம் இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிற பற்றுகளை அறுத்துட்டு அந்த பற்றை அப்படியே பகவான் மேல வச்சு பகவானிடம் நாம் சரணடைய வேண்டும். இது 15வது அத்தியாயத்தின் சுருக்கம். 16வது அத்தியாயத்தில் என்னன்னா தேவ மற்றும் அசுர சுபாவங்கள் எப்படி பவந்தி சம்பந்தம் தெய்வீம். பவந்தி தேவர்களுக்கும் சம்பந்தம் 2 பேருக்கும் என்ன? தெய்வ குணத்துக்கும் அசுர குணத்துக்கும் என்ன வித்தியாசம்? அசுரகுணம் தம்போ தர்போ அபிமாம் நஷா. தம்போ அப்படின்னு நல்லா தம்பாட்டம் அடிச்சுக்கிட்டு தரும். இப்ப நிறைய அசுரகுணம் தான் இருக்குது. இது தமிழே பாருங்க தம்போங்கிற பாருங்க தம்பாட்டம் அடிச்சுக்கிறது. எனக்கு எங்க வீட்டுக்காரர் இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, என் பையன் வஸ்தாங்க எடுக்கிறான், எனக்கு இவ்வளவு சொத்து இருக்குது, நான் அழகா இருக்கிறேன், நான் இத்தனை படம் வச்சிருக்கிறேன், நான் இத்தனை நகை வச்சிருக்கேன். இதெல்லாம் தம்போ தர்போ அசுரகுணம். அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல் ஆகிய தேர்வுகள் எப்படி நசுகம் ந பராம் கதீம். அவர்களுக்கு சுகமோ பகவானிடம் செல்லக்கூடிய வாய்ப்போ கிடையாது. 1 யார் படிக்கிறீங்க? படிங்க. மொழிபெயர்ப்பு படிச்சிடலாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிற இது மாதாஜி. 1லேருந்து 3 வரைக்கும் மாதாஜி படிச்சிருங்க. மாதாஜி மொழிபெயர்ப்பு படிச்சிருங்க. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே. வெரி குட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு தெய்வீக குணங்கள் என்னென்னு. நம்மகிட்ட இருக்குது இது எல்லாமே. இந்த குணமெல்லாம் இருக்குது. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல்லா வரணும். இந்த குணம் எல்லாம் இருக்குது. நமக்கு அச்சமின்மை, ஓரளவுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது, அச்சமில்லாத இருக்கும். தகுந்த நிலையை தூய்மையா இருக்கிறோம். எப்போ இந்த கிளாஸ் அட்டன் இது பண்ணி வரோமோ கண்டிப்பா வரதுக்கு முன்னாடி கூட எல்லாருமே பக்தியில இருந்தவங்க தான். ஏதோ ஒரு தேவர் தேவியர் வழிபாட்டில் இருந்தாலும் நம்ம தூய்மையா தான் வச்சிருந்தோம். ஆன்மீக ஞானத்தை விருத்தி இது இப்பதான் நமக்கு போவோம் வருவோம் சாமி கும்பிடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன் ஆன்மீக ஞானம்லாம் ஒன்றும் விருத்தி வரல. போனோமா கோயிலுக்கு போனோமா தேங்காய் வாங்கினோமா அங்கே உடைச்சோமா உக்காந்தோமா சாப்பிட்டோமா. அதுவும் உள்ள சாமி கும்பிடும்போதே உண்மையை சொன்னால் புது செருப்பே போட்டு போகிறதில்ல கோயிலுக்கு. பழைய செருப்பு தான். புது சுட்டு போனால் அதை யார் தூக்கிட்டு போவாங்களோ அந்த ஞாபகம் தான். அதுவும் இல்லாத சாமி என் செருப்பை பார்த்துக்கொண்டு வேற பகவானுக்கே கூட நம்ம வேலை வைப்போம். அந்த மாதிரி நம்ம இருந்தோம். ஞானங்கிறது இல்லை நமக்கு. அந்த அளவுக்கு ஞானம் இல்லை நமக்கு. நம்முடைய பொருள் பெருசு. ஐயோ அது 200 போட்டு வாங்கினேன், அது 500 போட்டு வாங்கினேன். அது அந்த ஞானம் தான். அந்த ஞாபகம் தான் நமக்கு இருக்கும். இது ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். நம்ம அந்த மெட்டீரியல் ஞானத்தில் தான் இருக்கிறோம். அதுலேருந்து விட்டுட்டு இங்கே வரணும். தானம் எங்கே செய்யணும், யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் இருக்குது. தானம்னா பார்க்குறவங்களாம் தானம் கொடுத்துடக்கூடாது. அவன் இங்கெல்லாம் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறவங்க பூரா பிச்சை எடுத்து போய் குடிக்க தான் செய்கிறான். அவன் குடிக்கிற பாவம் எனக்கு கொடுக்குறவங்க தான் வந்து சேரும். சுய கட்டுப்பாடு. என்ன சுய கட்டுப்பாடு? பகவானுக்காக நம்ம நாக்கை கட்டுப்படுத்தணும். அவருக்காக 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குதுங்களா? சுய கட்டுப்பாடு. யாகம் செய்யணும். என்ன யாகம்? நமக்கு சங்கீர்த்தன யாகம். நமக்கு வேதங்களை கட்டுறது. இப்போ வேதம் பகவத்கீதை வேதம் தான்.
பாகவதம் வேதம், வேதங்கள் ஒரு பகுதி எல்லாம் படிக்கிறீங்க நீங்க. வேதங்களை தவம் தவம் இருக்கிறீங்க. இன்னைக்கு ஏகாதசி விரதம், ஏகாதசி விரதம் இருக்கிறது தவம். நமது தவம் ஏகாதசி விரதம் இருக்கிறது, சாண்டிங் பண்றது, இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதெல்லாம் நான் தவம். எளிமை, நம்ம சிம்பிளா இருக்கணும். அகிம்சைனா தான் பிற உயிர்களை கொல்லாமல், பிற உயிர்களை மட்டுமல்ல பிறங்களுக்கு துன்பம் தரக்கூடிய பேச்ச கூட நம்ம பேசக்கூடாது. அதுதான் அகிம்சை. நான் நான்வெஜ் சாப்பிடலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் மனசு புண்படும்படி பேசுறேன் பாருங்க, அது வந்து அகிம்சை கிடையாது. அது அகிம்சையில அது இம்சை. வாய்மை, பொய் பேசக்கூடாது. இருக்கிற இதுலயே ரொம்ப மிகப்பெரிய தவறு எதுனா பொய் பேசுறது தான். அப்புறம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, துறவுனா பற்று இருக்கிறது, சாந்தி, அமைதியா இருக்குது, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. யார் எது செஞ்சாலும் நம்ம குறை சொல்றோம், குறையா இருந்தா கூட சொல்லாது இருக்கிறது நல்லது. எல்லா உயிர்கள் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமைமை, மரியாதை. எனக்கெல்லாம் மரியாதை எது வேணாங்க. எதுக்கு மரியாதை? இது அழிய போற உடல், எதுக்கு மரியாதை? இந்த மாதிரி இருக்கிறது தான் தெய்வீக குணம்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. கேட்கவே இந்த மாதிரி நமக்கு இந்த குணத்தை நம்ம வளர்த்திக்க நம்ம முயற்சி பண்ண வேண்டும். அது பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க. யார் இருக்கிறீங்க? அடுத்து படிங்க. பாண்டியராஜன் பிரபு படிங்க. வேறவங்க யாருன்னா படிங்க. யாருமே இல்லையா? பேரை பாத்திர ஒரு தடவை. பிருதாவின் பத்மாவதி சேகர் மாதாஜி, செல்லகுமார் பிரபு படிக்கலாமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருதாவின் மைந்தனே பதம். ஓ சாரி, ஹரே கிருஷ்ணா. தம்போ தர்போ பிரபு மொழிபெயர்ப்பு மட்டும், மொழிபெயர்ப்பு மட்டும். அடுத்து பத்மாவதி மாதாஜி படிங்க. அடுத்து குமுதாரி மாதாஜி படிங்க. பிருதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். அசுர இயல்புடையவர்களுக்கு இந்த குணம், தற்பெருமை அடிச்சுக்கிறது, அகந்தையா இருக்கிறது, அகம்பாரம், சும்மா வீணா கோபம், கொடூரம், இது எல்லாமே அசுர குணம். படிச்சீங்க வந்து தமிழ், உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? இது எல்லாமே அசுர குணம். இந்த குணத்துலேருந்து நம்ம வெளியே வரணும். ஹரே கிருஷ்ணா. பத்மாவதி மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. படிங்க மாதாஜி. பிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழ்களில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. தெய்வீக குணம் இப்பதான் படிச்சார் பிரபு, படிச்சார் இல்லைங்களா? தெய்வீக குணத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்ப அசுர குணத்தை நான் உனக்கு விளக்குறேன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இப்ப யாருடைய குணம்? யார் படிங்க? படிக்காதவங்க படிங்க. குமுதாமாஜி படிங்க. இவ்வுலகம் படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது எனக்கு ஜெகன் மித்யா கிருஷ்ணா, அந்த இது மனசுல ஜெகன் மித்யா, இது சத்தியான்னு வருமே, மறந்துட்ட, சாரி டிவோட்டிஸ். அதாவது இந்த உலகம், இந்த உலகம் வந்துட்டு பொய்யே. இது வந்துட்டு இதுக்கு யாரும் எஜமானர் இல்லை, பகவான் கிடையாது. இது என்னது? ஒன்லி இந்த புல இன்பத்துக்கு தான், அதுவும் காம இச்சை, அதனாலதான் உண்டாக்கப்பட்டது. இந்த உலகத்துல காம தவிர எதுவுமே இல்லைங்கிறாங்க அவங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. அதுதான் அசுரர்களுடைய குணங்கள். அப்படியே படிச்சு குமுதாமாதியும் படிச்சிருங்க. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைகின்றனர். தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்படி இருக்குது, எப்படி சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. அவங்களுக்கு திருப்தியே கிடையாது, திருப்தியே கிடையாது. அவங்களுக்கு வந்துட்டு அது புலனின்பம், காமம். இதெல்லாம் என்னது? கர்வம், பொய். அதுல மயங்கி எப்பயுமே அவங்க வந்துட்டு தூய்மையற்ற விரதங்கள் தான் ஈடுபடுறாங்க. பகவானுக்காக ஒரு இந்த மாதிரி விரதம்லாம் ஈடுபடுறது கிடையாது அசுரர்கள். அதே மாதிரி டெம்பரரி பொருள் மேலதான் அவங்களுக்கு கவர்ச்சி. பன்னெண்டான பொருள், சச்சிதானந்தமான பகவான் மேல கிடையாது. சச்சிதானந்தமான எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அசத்து தான்.
படிச்சிருங்க பத்மாவதி மாதாஜி. ஆளுக்கு 2 2 3 3 படிச்சிருங்க. படிங்க மாதாஜி. ஓகே. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அடக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுக்கர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஒரே வார்த்தையில சொல்ல போனா அவங்க புலன்களுக்கு திருப்தி கொடுத்தா போதும், வேற எதுவுமே தேவையில்லை. எனக்கு நாக்கு எது இஷ்டமோ அதை நான் சாப்பிட்றேன், என் கண்ணுக்கு எது இஷ்டமோ அதை நான் பார்க்கறேன், என் காதுக்கு எதை கேட்க இஷ்டப்படுறேனோ அதை கேட்கறேன். அவங்களுக்கு வந்து ஆசை தான். அந்த ஆசை வந்து என்னது, ஆசை 100 வகையா, அதேதான் ஆசை 100 வகை. அந்த ஆசை அந்த கையிலால பந்தப்படுத்திருக்காங்க. இதனாலாவது காமம் கோபம், ஒரு பொருள் கிடைக்கலன்னா அந்த பொருள் மேல இதுக்கு ஆல்ரெடி காமயேச குரோதயேசன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது பகவத்கீதையில. காமம் அது மேல ஆசை வருது, கிடைக்கலையா கோபம் வருது. உடனே என்ன செய்யறோம், வேற வழியில நாம அதை வந்து சேகரிக்கிறதுக்கு செல்வத்தை, எல்லாம் பணம் தான். மனித நாகரத்துக்கு முக்கிய தேவை என்ன, புலன்களை திருப்திப்படுத்தணும். இதுதான் அவங்களோட இது. யாருடைய இது, அசுரர்களுடைய குணம். பதம் 13 15 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க பாண்டியராஜன் பிரபு படிங்க. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அணிவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவானவனும் மகிழ்ச்சியுமானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் குழப்பப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. எல்லாமே இக்னோரன்ஸ். ஹரே கிருஷ்ணா பிரபு. இக்னோரன்ஸ், அறியாமை. எப்படி என்கிட்ட இவ்வளவு எனக்கு இவ்வளவு சொத்து இருக்குது, இன்னைக்கு நான் இவ்வளவு சம்பாதிச்சிட்டேன், இன்னும் நிறைய லாபம் வரும், என் பிசினஸ்ல இன்னும் லாபம் வரும். இன்னைக்கு ஒரு 10 கோடி இருக்குதுன்னா வருங்காலத்துல ஒரு 20 கோடி ஆகும், 30 கோடி ஆகும். என் எதிரி நான் கொண்டுட்டேன், அவன் என் எதிரி, நான் கொண்டுட்டேன். எனக்கு அவ்வளவு பலம் இருக்குது, எனக்கு படபலம் எல்லாமே இருக்குதுன்றாங்க. படபலமும் பணபலமும் இருக்கும்போது என்ன செய்யறான், நான் தான் இறைவேங்கிறான், நானே அனுபவிக்கிறவேங்கிறான், நான் தான் எல்லாமே நான் தாங்கிறான். எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு வந்து என்கிட்ட சுத்தி இருக்கவும் நல்ல செல்வாக்கு தான், நானும் செல்வாக்கு. இப்ப எனக்கு இருக்கிற பவர் யாருக்குமே இல்லை. நான் யாகம் செய்யறேன், தானம் செய்யறேன். எதுக்கு செய்யற யாகமும் தானமும்? முறையற்ற தானம், முறையற்ற யாகம் சாஸ்திரத்தின் இதுதான் கிடையாது, சரி கிடையாது. சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டபடிதான் நம்ம கேட்கணும், செய்யணும். இப்படி நான் இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் எதனால, அறியாமையினாலதான் இந்த மாதிரி செய்யறாங்க. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டவர்கள் இன்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி வருகின்றனர். எதுக்கு இந்த மாதிரி இருந்தா எங்க போறது, நரகத்துக்கு தான் போகணும். செல்வத்தாலும் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. சாஸ்திரம்னா சாஸ்திர விதிகளை மதிச்சு செய்யணும், அதெல்லாம் பண்றது இல்லைங்க. தம்பேனா விதிபூர்வகம், பொய் கௌரவத்தோட செய்யறாங்க, சரியான முறையில செய்யறது கிடையாது. செல்லகுமார் பிறப்பு படிங்க. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். உண்மையான மதத்தை நிந்திக்கிறாங்க. எதனால? இந்த தற்பெருமை, காமம், கோபம், இதனால அவங்க அசுரர்கள். உண்மையான மதம்னா என்ன? தர்மம். உண்மையான தர்மம் என்ன? பகவான் து சாக்ஷாத் பகவத் பிரீதம், பகவான் தான் தர்மம்.
அவர்தான். அதனால பகவான்கிட்டே பொறாம அவங்களுக்கு வருது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அகங்காரம் கண்ணை மறைக்குது. படிங்க பிரபு அப்படியே. குமுதாம்மா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ம். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஆஹ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. திரிவிதம் நரகசேதம் துவாரம் நாசனம் ஆத்மனகா. 3 விதமா இருக்குது. எது? காமம், கோபம், பேராசை. இது திருவிதம் நரகசேதம். இது நரகசேதம்னா நரகத்துக்கு கொண்டு போகும் 3 கதவுகள். முடிஞ்ச அளவுக்கு இந்த காமம், கோபம், பேராசை இல்லாத இருக்கிற வரைக்கும் நம்ம கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போறது தகுதி. இது என்ன பண்ணுது? இது 3மே ஆத்மாவை அழிவு பாதையில நடத்துது. இதை ஒவ்வொருத்தருமே அறிவு இருக்கிறவங்க திறந்துடணும். காம கோபம் பேராசைய. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். இந்த 3 கதவு என்ன கதவு? 3 கதவு காமம், கோபம், பேராசை. தப்பினா தன்னுணர்வு என்ன? நான் உடலிலே ஆத்மா, நான் உடலுன்னு இருக்கிறதுனாலதான் அவனுக்கு காமம் வருது. இல்லாட்டி காமம் வரவே வராது. நான் உடலிலே ஆத்மான்னு தன்னுணர்வை பெறணும். தன்னுணர்வை பெறாத வரைக்குமே அவன் ரொம்ப கஷ்டம்தான், நரகத்துக்கு போறான். இதுல இருந்து அப்புறம் என்ன செய்யறாங்க? தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்லாம் பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு படிப்படியா பரம இலக்கு. எது? பகவானின் கோலோக விருந்தானத்தை நம்ம அடையணுங்கிறத நம்மளுடைய பரம இலக்கு. சாஸ்திர விதிகளை புறங்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. பரம இலக்கு பகவானுடைய இலக்கை நம்மளால அவர்கிட்ட போய் நம்ம சேரவே முடியாது. ஏன்னா சாஸ்திர விதிகளை புறக்கணிச்சிடும். சாஸ்திர விதினாவே நமக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. சாஸ்திர விதிகளை பின்பற்ற வேண்டும். எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்கள் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்படணும். நம்ம படிப்படியா நம்ம ஏற்றம் பெறணுமா? ஆன்மீக வாழ்வுல என்ன பண்ணணும்? நம்ம செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாது எது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதை பின்பற்றி நாம அந்த சட்டத்திட்டங்களை ஏற்று நாம நடக்கணும். அதன்படி நாம செயல்பட வேண்டும். 16ஆம் அத்தியாயத்தோட சுருக்கம் என்னன்னா, அது திரும்ப நம்ம பார்த்ததே தான். ஹரே கிருஷ்ணா. முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. 17ஆவது அத்தியாயத்துக்கு போயிடலாங்களா? டைம் என்ன? 16ஆவது அத்தியாயத்துல எத்தனை ஸ்லோகம்? 24 ஸ்லோகம் முடிஞ்சிருச்சு மாதாஜி. 17ஆவது. ஹரே கிருஷ்ணா. 17க்கு போகணும். மணி எத்தனை? 9. அதுக்குள்ள படிங்கம்மா. இதை படிங்க. அதுக்குள்ள எங்க எனக்கு 17க்கு நான் போறேன். படிங்க. தேவ மற்றும் அசுர சுவாவங்கள், அசுர குணம், அசுர சுவாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல் ஆகிய தேர்வுகள். முக்கிய சொற்கள்: பவந்தி சம்பதம் தைவீதம், தம்போ தர்போ அபிமானஸ்ய நா சுகம்ய வராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இப்போ உங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும், இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதை புரிஞ்ச வரைக்கும் தெய்வ குணம் எது, அசுர குணம் எது, ஏதோ புரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. தெய்வ குணம் நிறைய படிச்சோம். நம்ம என்னென்ன குணம் படிச்சோம்? டிவோட்டீஸ் தெய்வ குணம் என்னென்ன படிச்சோம்? வந்துடுறேன் தெய்வ குணத்துக்கு. தெய்வ குணங்கள் என்னென்ன பாருங்க. இதை ஒரு தடவை படிங்க. யார் படிக்கிறீங்க? ஏன்னா இது தெய்வ குணங்கள். அச்சமின்மை புருஷோத்தமனான முழு முதல் கடவுள் கூறினார். அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை,
கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை கொள்ள வேண்டும், பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரியம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வ குணங்களாகும். ஹரே கிருஷ்ணா, வெரி குட். ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம். இதை விளக்குங்க பார்க்கலாம். ஒரு குணத்துக்கு உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதை விளக்குங்க. நம்ம பயப்படாத இருக்கணும், நம்ம உடல் சுத்தம், புற சுத்தம், மன சுத்தம் இருக்கணும், தூய்மையா வச்சுக்கணும் மனதை. நம்ம இருக்கிற இடத்த தூய்மையா வச்சு நம்ம மனதையும் வந்து தூய்மையா வச்சுட்டு இறைபக்தியில செல்லணும். மற்றவங்களுக்கு தியானம் பண்ணணும். இல்லாதவங்களுக்காகவும் நம்ம தீரணம் இல்லாத எதை எதிர்பார்க்காத தானம் இருக்கணும், தர்மம் இருக்கணும், அறவழியில இருக்கணும், யாகம் செய்யணும். நம்ம ஏதாவது கோயில்ல வந்து யாகம் செய்யலாம், வீட்டுல யாகம் செய்யலாம், வேதங்களை கற்கணும் நேர்மையான முறையில, தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை. இந்த அகிம்சை வழியில பொய் பேசாத தவம், எளிமையான முறையில நம்ம தவம் செய்வது வந்து நம்ம வேதங்களை கற்றல் வந்து நம்மளுக்கு மேன்மேலும் நம்மளோட அறிவை வளர்க்கும், ஞானத்தை கொடுக்கும். பிறருக்கு நம்ம எடுத்து சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு நம்ம மன நிம்மதி நம்மளுக்கு தரும். பிற உயிரினங்கள் மீது கருணையோடு இருக்கணும். நம்ம எந்த பேராசையும் இல்லாத, நம்ம கிட்ட எந்த பேராசையும் இருக்கக்கூடாது, கண்ணியமா இருக்கணும், வெட்கம் இருக்கணும், மன உறுதியோட வீரம் இருக்கணும், மன்னிக்கும் குணம் இருக்கணும். அந்த தன்மை, தைரியம் வந்து அந்த மன்னிக்கும் குணம் இருந்துட்டா நம்ம நம்ம தப்பு செய்ய மாட்டோம். எந்த தப்பையும் நம்ம செய்யறதுக்கு இறைவன் நம்மள விட மாட்டான். எந்த ஒரு பொருள் மேலையும் ஆசை வைக்க விட மாட்டான். நம்ம வந்து அறவழியில நடக்கையில வந்து நம்மளுக்கே தெரியும், நம்ம மனத்துக்கு தெரியும். நம்ம தப்பு பண்ணோம்னா நம்ம மனம் நம்மளையே பண்ணிடுவேங்கிற ஒரு குணம் நம்மளுக்கு இருந்துட்டே இருக்கும். அந்த தப்பு செய்யாத இருக்கிற குணத்தை வந்து இறைவன் நம்மளுக்கு இறை வழிபாட்டு மூலியமா நம்ம தியாகம் பண்றதுனால, நம்ம கீதையை படிக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப ஒரு சுய கட்டுப்பாடும், மேன்மையும், வாய்மையும், அறமும், எந்த ஒரு நிலையிலும் நம்ம தைரியமா நம்ம இருப்போம். எந்த சூழ்நிலை நம்மளுக்கு ஆபத்தே வந்தாலும் தைரியமான சூழ்நிலை நம்ம இருப்போம் அப்படிங்கிறத பற்றி இறைவன் நம்மளுக்கு வழிவகுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. குமுதாமா, அருமையா சொன்னீங்க, அருமையா சொன்னீங்க. சும்மா சொல்லக்கூடாது, பரவாயில்ல. அடுத்த கிளாஸ் நீங்க எடுத்தே ஆகணும். உங்க பேரை போட சொல்லிடுறேன். மாதாஜிட்டு இருங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல, அருமையா சொன்னீங்க. தெரிஞ்ச பாயிண்ட் தெரியாத விட்டுறான், தெரிஞ்ச பாயிண்ட் தைரியமா துணிச்சல சொல்லணும். ஓகே, தேங்க்யூ. வந்திருக்கும் அனைத்து பத்திலையும் 14வது அத்தியாயம் சத்தாத்ரய விபாக யோகா வரவேற்கிறேன். விசுவாசத்தின் பிரிவுகள் அந்த அத்தியாயத்திற்கு நான் வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றிமா. நீங்க படிக்கிறதுக்குள்ள எங்க பையன் வந்துட்டு அந்த 14வது அத்தியாயத்தை ஓபன் பண்ணி கொடுத்துட்டு அப்படி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 16 இப்பதான் பார்த்தோம். டெய்லி நம்ம வந்து சொல்லுங்கம்மா. தெய்வீக குணங்கள் இல்ல, இப்ப வந்து அத்தியாயம் 17ல நம்ம பார்க்கலாம். படிக்கிறோம் மாதாஜி. அத்தியாயம் 17 என்னென்ன பேசப்பட்டிருக்குதுன்னா, தத்துவம் என்ன, தத்துவம், குணங்களின் அடிப்படையிலான வகைப்பாடுகள். அடுத்து வாழ்வு முறையின் அம்சங்கள். எப்படி வாழ்வு முறையின் அம்சங்கள்? உணவு, இந்த பக்கம் தானம், நம்பிக்கை என்ற வழிபாடு, யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, அப்புறம் நடத்தை. இதுதான் வாழ்வு முறையின் அம்சங்கள். முடிவு என்ன? ஓம் தத் சத் என்பதின் முக்கியத்துவம் என்னன்னு பார்ப்போம். நான் செய்வதெல்லாம் நான் ஏன் செய்கிறேன் எனும் உணர்வு. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொள்கை 17.1.2 இதுல 17.3 17.22 வரைக்கும் வாழ்க்கை முறையின் அம்சங்களை பத்தி பார்க்கலாம். முடிவு என்னன்னு 23 28 5 ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். தத்துவம் என்ன? தத்துவம் அர்ஜுனன் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? ஏ சாஸ்திர விது உத்ருஜ்ய யஜந்தே சர்தயான் விதகா தேசாம் நிஷ்டாது கா கிருஷ்ணா சத்வம் ஆகோ ரஜஸ்தமக. படிங்க மாதாஜி. இப்போ ஒருத்தர் படிங்க. இப்பதான் எல்லாம் அரை மணி நேரம் கழிச்சு தான் நம்ம டிவோட்டிஸ் வரீங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பிளீஸ். அர்ஜுனன் வினாவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதியை பின்பற்றாமல்
தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? கிருஷ்ணா மாதாஜி. அப்படின்னா எந்த குணத்தில் தேங்க்யூ. நாம இப்ப சாஸ்திர விதிகளை பின்பற்றணும், சாஸ்திர விதிகளை பின்பற்றணும்னு போன அத்தியாயத்துல பார்த்தோமா? சாஸ்திர விதியின்படி நம்ம நடக்கணும்னு. இப்ப அப்படியே கண்டினியூவா கேட்கிற அப்படி 17வது அத்தியாயத்துல கிருஷ்ணரை அர்ஜுனன் கேட்கிற அப்படி, சரி நீங்க சாஸ்திர விதியை பின்பற்றாம கற்பனையா வாழ்றாங்கல்ல, அவங்களோட நிலை என்ன? சத்துவ குணமா, ரஜோ குணமா, தமோ குணமான்னு கேட்கறாங்க. யார் புதுசா இப்ப வந்திருக்கிறீங்க, படிக்காதவங்க படிங்க, மொழிபெயர்ப்பு மட்டும். பாண்டியராஜன் பிரபு. இல்ல இப்ப 3 பேர் வந்திருக்காங்க. புராண முழுமுதற் கடவுளின் கூறினார். உடல் பெற்ற படி. ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான விருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இந்த ரவுண்ட்ல இந்த பேர் தெரியுதா உங்களுக்கு? இந்த ஞானி எனக்கு புரியுது, பக்தா இந்தாண்ட கர்மா எனக்கு கண்ணு தெரியல. இந்த எழுத்துக்கள் ஜனானா இது ரெட்ல பரமன், அது இங்கிலீஷ்ல இருக்கதும் ரெட்ல தெரியுதா மாதாஜி? செவர்களா கர்மாவா? பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா போதும் மாதாஜி. அது ஏன்னா அது சரியா தெரியல. பகவான் சொல்றாரு, உடல் பெற்ற ஆத்மாவின் அந்த சுபாவம், நம்மளோட சுபாவம் எப்படியோ அந்த சுபாவத்துக்கு ஏற்றபடி நம்பிக்கை வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் 3 வகையா அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த 3 குணம் இயற்கையின் குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஒருவன் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செஞ்சுக்கிறான். அப்படி செய்யும் போது அவனுடைய குணங்களுக்கு ஏற்பதான் ஒரு குறிப்பிட்டதக்க ஒரு நம்பிக்கை உடைய அவனுக்கு நமக்கு கிடைக்குது. எப்படி? நம்ம குணத்துக்கு ஏற்றபடி. இப்ப நம்ம எந்த மாதிரி குணம் இருக்குதோ, இப்ப நான் சத்துவ குணம் இருக்குது, அதனால நான் வந்து சரி நாம வந்து இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணலாம், படிக்கலாம் அப்படின்னு. ரஜோ குணம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வேற மாதிரி நம்ம போயிடுவோம். தமோ குணம் பேய் பிசாசு பூதங்கள்லாம் வழிபடுவோம். அதான் பக்தர், கர்மயோகி, ஞான யோகி, பக்தி யோகி. இதை பத்தி தான் இந்த 3 இந்த இது குறிப்பிடுது. இவங்க எங்க போவாங்க? அங்க போவாங்க. பக்தர்கள் வந்து சுத்த சத்துவ நிலையில் இருக்கிறாங்க, பக்தி பண்றாங்க, பிரேம பக்தி, பகவான் கிட்ட போறாங்க. ஞானிகள் வந்து சத்வ ஞானி, முக்தி கிடைக்குது, பிராமன். இது வந்து கண்ணே சுத்தமா தெரியல மாதாஜி. அது வேண்டாம், கண்ணு படிக்க வரல யாருக்குமே. கிருஷ்ணது பவன் பதில் என்ன? ஹரே கிருஷ்ணா. யார் புதுசா வந்தாங்க? ஜெயந்தி மாதாஜி படிங்க. அடுத்து நலேந்திரன், அப்புறம் வேதங்களை பின்பற்றவில்லை என்றால். ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஒரு நிமிஷம். ஜெயந்தி மாதாஜி, நலேந்திரன் யார் படிங்க, அப்புறம் ரஞ்சித் பிரபு. ஒருத்தர் 2 ஸ்லைட் படிச்சிருங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க தயவு செய்து. ஒருவர் வேதங்களை பின்பற்றவில்லை என்றால் அவர் சத்வ, ரஜோ மற்றும் தமோ குணத்திலான தனது இயற்கை உந்துதல்களையே பின்பற்றுவார். வேதங்களை பின்பற்றினாதான், பின்பற்றலைன்னா வேதங்களை பின்பற்றணும். பின்பற்றவில்லை இருந்தாதான் சத்வ, ரஜோ, தமோ குணத்திலான அந்த இயற்கை குணங்களுக்கு ஏற்ப அதை அவங்க பின்பற்றுறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம்? வேதங்களை பின்பற்ற வேண்டும். படிங்கம்மா ஜெயந்தி, இது படிச்சிருங்க. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனை நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா? படிச்சாச்சு. இதை படிங்க. சாரி, இதை படிங்க. திரும்ப போயிட்டு அதுக்கு அந்த ஸ்லைடுக்கு. நல்ல விஷயம் என்னவென்றால் படிமா ஜெயந்தி மாதாஜி. விஷயம் என்னவென்றால் ஒருவர் தனது நிலையை கீழ்குணங்களில் இருந்து சத்வ குணத்திற்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று
அவரின் அறிவுரைகளை பின்பற்றுவதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமக்கு குரு வேண்டும், குரு வேண்டும், குரு வேண்டும். குரு இல்லைன்னா இல்லை. இப்போ இவ்வளோ லேட்டாக வந்தீங்க, ஒரு சாப்டரே போயிடுச்சு. 17வது சாப்டர் நீங்கள் மிஸ் பண்ணி 16வது சாப்டர் மிஸ் பண்ணிட்டீங்க. பரவாயில்ல, வீட்டில் புக் எடுத்து வச்சு தயவுசெய்து படிங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச உடனே நான் பாத்துறேன் மாதாஜி. ஓகேம்மா, ஓகேம்மா. ரஞ்சித் பிரபு பாவம் இல்லை, வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. வேலைக்கு போகிறவங்க பாவம் கஷ்டப்படுறீங்க, என்ன பண்ணுறது. இப்போ வந்து நல்ல விஷயம் என்னன்னா, நாம் வந்துட்டு இந்த கீழ்குணங்கள்லேருந்து சத்துவகுணத்துக்கு போனோமா, என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு ஆன்மீக குருவை ஏற்றுக்கணும். அதுவும் ஆன்மீக குருனா நான் குரு நான் குரு வா வான்னு 1000 பேர் கூப்பிட்றாங்க, 1000 போலி குருக்கள் இருக்கிறாங்க. ஆனால் பரம்பரை போனஃபைடு குரு, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு ஒருத்தர் நீங்கள் போய் ஒரு குருவாக ஏற்றுக்கிறீங்களா, நீங்கள் அவங்கள கேட்கணும். இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, உன்னோட குரு யார், உன்னோட குரு யார், உன்னோட குரு யாருன்னு கேளுங்க. நீ என்ன பரம்பரைன்னு கேளுங்க. இன்னைக்கு தான் முளைச்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. நானே குரு, வா நான் உன்னை பகவான்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், வா உன்னை பார்க்க. அவரை போய் பார்க்கறதுக்கு 10,000 கொடுக்கணும், அவர்கிட்ட பேச 10,000 கொடுக்கணும். எங்கேயுமே பணம் இல்லைன்னா வேலையே கிடையாது. அதுதான் போலியான குரு. இங்க வந்து பாருங்க, குரு பாத பூச்சிக்கு காசு கொடுக்கணும். ஒன்னொன்னுக்கும் காசு கொடுக்கணும். அவங்க எல்லாம் போலி குருக்கள் தான். உண்மையான குருக்கள் வந்து பகவானை பத்தி பேசுறதுக்கு பணமே வாங்க மாட்டாங்க, வந்து அழகா பகவானை பத்தி எடுத்து சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த இப்போ கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருக்கிறாங்க, வாங்க. நம்ம இஸ்கான்ல நம்ம குருவுக்கு வந்து நீங்க பணம் கொடுத்தா தான் இங்க வருவோன்னு இல்லை, பகவானை பத்தி சொல்லுங்கன்னா வந்து சொல்லுவாங்க. கொடுப்பது காணிக்கையா கொடுப்பது நமது விருப்பம், கட்டாயம் கிடையாது. நம்பிக்கை, வழிபாடு, உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, தானம், இதை பத்தி பார்க்கலாம். இது பாருங்க, 3 சகோதரர்கள், 3 பேருக்கு எப்படி ஒரு குடும்பத்துல 3 பேரு, 3 பேருக்குமே 3 விதமான குணம். இது யாரு? விபீஷணன். விபீஷணனுக்கு சத்துவ குணம். இது யாரு? ராவணன். ராவணனுக்கு ரஜோ குணம். கும்பகர்ணனுக்கு தமோ குணம். ஒரு குடும்பத்திலேயே 3 குணங்கள் இருக்குது. நாம் செய்யும் பற்பல தேர்வில் மொத்த விளைவே நாம எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறோமோ அதுதான் நமக்கு விளையும். நம்ம நல்ல இந்த வழிக்கு போனா இப்ப ஆன்மீக வழிக்கு போறோமா, அங்க வந்து பகவான் பக்தி இலக்கு அடையலாம். இந்த பக்கம் ரஜோகுணத்துல போறோமா, அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு அங்க இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். எப்படின்னு பார்த்தோம்? இதுக்கு முன்னாடி அத்தியாயத்துல ரஜோகுணத்துல செயல் செஞ்சா திரும்ப இந்த பூமியில பிறக்கிறோம், புண்ணிய செயலை செஞ்சா மேல போறோம், பாவம் செஞ்சா தமோ குணத்துல நரகலோகத்துக்கு போறோம். இதெல்லாம் பார்த்தோம். நாம் செய்யும் பற்பல தேர்வு மொத்த விளைவு தான் நாம அப்ப என்ன பண்ணோம்? சரியான வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். வெவ்வேறு குணங்களில் வாழ்வு முறை, சத்துவ குணத்துல, ரஜோ குணத்துல, தமோ குணத்துல ஆல்ரெடி பார்த்தோம். இது வந்து பிரகாசிக்கிறது, இது வந்துட்டு காமம், ஆசை, இது வந்துட்டு மயக்கம், பைத்தியக்காரத்தனம், சோம்பல். இந்த 3 குணத்தையும் விட்டுட்டு சுத்த சத்துவம், இது வசுதேவ தலம், அந்த குணத்துக்கு நம்ம வரணும். இது பாருங்க, இது வந்து சத்துவ குண குடும்பம், இது ரஜோ குண குடும்பம், இது தமோ குணம். எந்த மாதிரி இருக்குது பாருங்க. இப்ப நம்ம நாட்டில் தமோ குண குடும்பமே நிறைய இருக்கு, அந்த மாதிரி நாடு நடக்குது. அதனாலதான் நம்ம குழந்தைங்களா இருந்தால் தயவு செய்து குழந்தைங்களை நமக்காக இல்லாட்டா நம்ம குழந்தைகளுக்காகவாவது நம்ம இந்த கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கணும். நம்ம குழந்தைகளின் எதிர்காலம் நல்லா இருக்கணும். வருங்காலத்துல பயமா இருக்குது, குழந்தைங்களை எப்படி வளர்த்து பெரிய ஆளுங்க ஆக்குறதுன்னு அந்த அளவுக்கு வந்து களிமுத்தி இருக்குது. அதுக்கு என்ன வழி? நாம குழந்தைங்களுக்கு சில்ட்ரன்ஸ் கிளாஸ் இருக்குது. குழந்தைங்க இருந்தால் பகவத்கீதை சில்ட்ரன்ஸ் கிளாஸை போடுங்க, சேர்த்துங்க. இஸ்கான்ல இருக்குது, இப்போ மங்களூர் இஸ்கான்ல இருக்குது. நம்ம குழந்தைங்களை வந்து தயவுசெய்து அந்த சில்ட்ரன்ஸ் கிளாஸில் போடுங்க. இல்லையா குழந்தைங்க உட்காரல, நம்மளோட உட்காருவீங்க, பரவாயில்ல. அப்படி குழந்தைங்க நம்ம உட்காந்தாதான் குழந்தைங்க உட்காரும். டைம் இருந்தால் குழந்தைங்களை உட்கார வச்சு நம்ம உட்காரணும். அப்படி இல்லையா நம்ம கூட உட்கார வச்சுக்கலாம். பகவத்கீதையே மிகச்சிறந்த சுய முன்னேற்ற நூல். நாம் உன்னத கட்டுப்பாடல் இல்லை என்று கூறினாலும் நமது விதியை நாமே வடிவமைக்க முடியும் என்று கூறுகிறது. நம்ம விதியை எப்படி நாமே பகவான் கொடுத்துருக்காரு சுதந்திரம். இது வந்து நமக்கு வந்து மேனுவல் புக்கு, இதன்படி போதும். இதன்படி நடந்த எப்படி ஒன்றும் சொல்லலை. ஒரு சிறந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அடைஞ்சு பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சாவே போதும். அவர் சரணடைகிறத சொல்லுவாங்க, அவ்வளவுதான். சரணடைஞ்சா போதும். நம்ம பகவானை மையமாக வைத்து ஒவ்வொரு செயலும் செய்ய வேண்டும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து பகவானுடைய இயற்கையை அடைவோம். படிங்க. யாரு? ரஞ்சித் பிரபு படிக்கிறீங்களா? நலேன் யாரோ படிச்ச பேரு, அவங்க படிங்க. ரஞ்சித் பிரபு படிங்க.
இப்பதான் வந்திருப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சஜ்ஜ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோ குணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 3மே காட்டப்பட்டிருக்குது. இவங்க சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம் 3 குணங்களையுமே எப்படி வழிபடுறாங்கன்னு இதில் காமிச்சிருக்குது. எல்லாம் ரஜோ குணம், அவங்க தமோ குணம். அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வழிபாடு செய்யறாங்க. அத்தகைய வழிபாடு சரி கிடையாது. மிகச்சிறந்த வழிபாடு எது? பூதகண அது வந்து தமோ குணத்துல பூதகணங்கள். மிகச்சிறந்த வழிபாடு எதுன்னா பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த காட்ஹெட் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஓகே. நாம குணங்களுக்கு ஏற்பதான் நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை நமக்கு கிடைக்குது. அந்த குணத்தை நம்ம மாத்திக்கணும். ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. நம்பிக்கையும் வழிபாடும். சத்வகுணம் தேவர்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபடுகிறார்கள். ரஜோகுணம் அசுரர்களை வழிபடுகிறார்கள். தமோகுணம் பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகிறார்கள். அதேதான் பார்த்தோம். படிங்க மாதாஜி, படிங்க ராஜலட்சுமி மாதாஜி. ஏன் லேட்டா வந்தீங்க மாதாஜி? சீக்கிரம் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகேம்மா, ஓகேம்மா, படிங்கம்மா. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே மறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. பாருங்க எப்படிதான் இவர் தலையில நிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லப்படல. இங்க ஒருத்தர் நிக்கிறாரு, இவரு பாருங்க ரொம்ப இதா இந்த மாதிரிலாம் நம்ம உடலை வருத்தி இந்த மாதிரி வந்து உடலை வருத்துறதுனால நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவையும் துன்புறுத்துறோம். அந்த மாதிரி செய்யறவங்க அவங்கதான் முட்டாள்கள், அவங்க அசுரர்கள். பகவானை தன்னையும் வருத்தி உடலுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவையும் வருத்துறாங்க. அவங்க வந்து அசுரர்கள். அசுரர்களுடைய என்ன மாதிரி பண்றாங்க பாருங்க. அவங்க எப்படி அசுரர்கள் தான் இருக்கிறாங்க. இது யாரு? இது ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபு ராவணனா. இது எடுக்கிறது யாருன்னு கிருஷ்ணா தெரியவில்லை. 2ல ஒருத்தர். 2 பேருமே அசுரர்கள் தான். செல்லகுமார் படிங்க. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் உந்தப்பட்டு சாஸ்திரங்களின் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமை மற்றும் அகங்காரத்துடன் செய்தல் முட்டாளத்தனத்துடன் உடல் உள்ளே உள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். ஹரே கிருஷ்ண. இதுதான் முன்ன படிச்சதே தான். அவங்களும் வந்து சாஸ்திரத்துல சொல்லாத இதெல்லாம் தவம் செய்யறாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னுட்டு. அந்த மாதிரிலாம் அது அவங்களோட சொந்த கருத்து, அவங்களுடைய சொந்த இது கற்பனைக்கு ஏற்றபடி அந்த மாதிரிலாம் கிடையாது சாஸ்திரத்துல. அவங்களுக்கு காமம், ஆசை, இந்த மாதிரி செஞ்சா அது கிடைக்கும். இப்போ ரீசண்டா ஒருத்தர் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர்ல நியூஸ்ல எல்லாம் பார்த்தாச்சு. என்ன, ஒரு பணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பணக்காரங்களாம் ஆகலான்னு பெத்த குழந்தைங்களே கொண்டுட்டாங்க. படிச்சவங்க தெரியுங்களா? அந்த மாதிரிலாம் எதுக்கு? அவங்க இந்த காமம், அதனால நமக்கு இது கிடைக்குது அப்படின்னு பெத்த குழந்தைங்க நரபலி கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவங்க என்ன பண்றாங்க? முட்டாள்தனமான வேலை செய்யறாங்க. தன்னையும் வருத்திக்கிட்டு தனக்குள்ள இருக்க பரமாத்மாவையும் துன்புறுத்துறாங்க. இது சரி கிடையாது, தவறான ஒரு முறை இது. அதனால என்ன பண்றோம்? பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சி நித்தியமாக உழல்வது அசுரத்தன்மையோட நபருக்கு ஒரே கதி. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் நித்தியமாக உழல்வதுதான் அசுரத்தன்மையோட நபருக்கு ஒரே கதி. அவங்களுக்கு தான் அசுரத்தன்மை. திரும்ப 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 பிறக்கணும். அவ்வாறு இருப்பினும் வேத அறிவின் பாதையில் வளர்ந்தக்கூடிய ஒரு ஆன்மீக குருவினால் உபதேசிக்கப்படும் அளவிற்கு அவர்கள் நல்லதிஷ்டம் பெற்றால் இந்த பந்தத்தில் இருந்து விடுபட்டு இறுதியில் பரம இலக்கை அடைய முடியும். நமக்கு ஆன்மீக குரு வேண்டும், ஆன்மீக குரு வேண்டும். அனைவரும் ஆன்மீக குரு இல்லையாட்ட நம்ம வந்து பகவான்கிட்ட போகவே முடியாது. ஏன்னா நமக்கு என்ன தெரியும்? அவருக்கு தெரியும். அவருடைய ஆன்மீக குருகிட்ட படிச்சதை கத்துக்கிட்டதை நமக்கு சொல்லித்தராங்க. நாம அதை எடுத்துக்கணும். நமக்கு பின்னாடி வரவங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும். நம்மளால ஆன்மீக குரு ஆகட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஷா குரு ஆகலாம். இப்ப சொல்லிக் கொடுக்குறோம்னா சிக்ஷா குரு.
இந்த யோகாச்சு ஏதோ ஒரு குரு. ஒருத்தர் நீங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு சொல்லி கொடுத்தா கூட நீங்க சிக்ஷா குரு தான். யான் பெற்ற இன்பம் பெருக வேகம்னு நம்ம அனைவருக்குமே எடுத்து சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கல படிங்க. பத்மாவதி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கம்மா. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என் ஜட இயற்கை முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை என்ன? இந்தந்த குணம் இருக்கவங்க இந்த சத்துவ குணத்துல இருக்கவங்க வந்து இந்த கீரை, காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ரஜோ குணமா இந்த நான்வெஜ் சாப்பிடுவாங்க. தமோ குணமா நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்தோம். பழையது, ஊசி போனது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். இதே மாதிரிதான் அந்த உணவுக்கு ஏற்பதான் யாகம் இருக்குது, தவங்கள் இருக்குது, தானம் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. அதுக்கு ஒண்ணும் அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப யாகம் என்ன, தவம் என்ன, தானம் என்ன, அதெல்லாம் இப்போ பகவான் வேறுபாடை பத்தி சொல்ல போறாரு. வாழ்வில் நாம் தேர்ந்தெடுப்பவை அனைத்தும் நம் குணங்களை குறிப்பவை. நல்ல விஷயம் என்னவெனில் நாம் எந்த குணத்துடன் சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவுக்கு செல்கிறோமோ அதில் கட்டுப்படுகிறோம். ஆகையால் நமக்கு உயர்வதற்கு வாய்ப்பு உள்ளது. எப்படி? அசத் சங்கத்தை நம்ம தியாகம் பண்ணணும், அசத் சங்கத்தை விட்டுறணும். விட்டுட்டு நாம இந்த மாதிரி பக்தர்கள் சங்கத்தை எடுத்துக்கணும். பக்தர்கள் சங்கத்துல இருந்தா கண்டிப்பா வந்துட்டு நம்ம முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, அந்த ஒரு சபரிமலை சீசன் வரட்டும், அந்த சபரிமலை சீசன்ல மாலை போட்டுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட நாள்ல அந்த சபரிமலை ஐயப்ப சாமி கும்பிட்டுட்டு அது வரைக்கும் அவங்க வந்துட்டு அந்த சங்கத்துல எல்லாம் ஒண்ணா இருக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, கரெக்டா ரூல்ஸ் அண்ட் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பிடி சிகரெட் குடிக்கக்கூடாது, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு லிக்வர் சாப்பிடக்கூடாதுன்னு விட்டுறாங்க. பட் அந்த ஒரு இது முடிஞ்சதுமே எங்க ஊர்ல எங்க தெரிஞ்சவங்க ரிலேஷன்ல என்ன செய்யறாங்க, சபரிமலைக்கு மாலை போட்டுறாங்க. ஏம்மா இப்படி போடுற, நீயே கஷ்டப்படுறியான்னு சொல்லி கேட்டா, என்னங்கம்மா செய்யறது, எங்க வீட்டுக்காரர் எப்பயாச்சும் அந்த குடிக்காது இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இப்ப இந்த இஸ்கான்ல நம்ம வந்த பின்னாடி என்ன இருக்கிறோம், என்னைக்குமே நம்ம அப்படி இருக்கிறோம். ஏன்னா நல்ல குணத்தோட தான் நம்ம சங்கம் வச்சுக்கிறோம். அதே பார்த்தாச்சு, முன்ன பார்த்ததுதான். உணவு எப்பேற்பட்ட உணவு? உணவில் முக்குணங்கள். ஃப்ரெஷ் ஃபுட்டு, நான்வெஜ்ஜு, அப்புறம் பழைய உணவு, இதெல்லாம் ஒரு இன்னும் குணத்தை, நம்மளுடைய குணத்தை மாற்றி வைக்குது. பார்க்கலாம். சத்துவகுணம் எப்படி? சத்துவகுண உணவு அப்படியானது. யார் படிக்கிறீங்க? படிங்க. படிக்காதவங்க படிங்க. ஜெயந்தி படிமா. சத்துவகுண உணவு எப்படி? தீவிர குண உணவு எப்படி? அறியாம குணம். இந்த இந்த உணவை சாப்பிட்டா இந்த குணம் நமக்கு. ஜெயந்தி படிமா. சத்வகுணம் நிறைவானது, சாருள்ளது, மகிழ்விப்பது, விளைவு நெடிய வாழ்நாள், தூய்மைப்படுத்துகிறது, பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி. தீவிர குணம் கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரிவது, விளைவு துன்பம், துயரம், வியாதி. அறியாமை குணம் சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதது, விளைவு நோய் தொற்று, நோய், மாசுபடுத்தும், இளமையில் மரணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. பாருங்க, சத்துவ குணத்துல ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அது நம்ம சத்துவ குணத்துல கூட எடுத்துக்கிட்டா இப்ப எவ்வளோ பெரிய விலங்கு யானை, மாடு என்ன செய்யுது, நமக்கு எருது. நம்ம விவசாயத்துக்கு அதுதான். இப்பதான் டிராக்டரு. ஆனா காளை மாடு எவ்வளவு உழைக்குது சொல்லுங்க. அது என்ன நான்வெஜ் சாப்பிடுதா? யானை மாதிரி பலு தூக்கத்துக்கு யாரால முடியும்? அந்த காலத்துல ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினா அப்படி எப்படி யானையோடைய பெரிய பெரிய மரக்கட்டை அது இதெல்லாம் தூக்கிட்டு வரணும்னா யானைகள் தான். இப்பதான் டிராக்டரு, கிரேன் எல்லாம். அந்த காலத்துல எங்க டிராக்டர், கிரேனு? யானை தான். அப்பேற்பட அவ்வளவு பெரிய விலங்கே சத்துவ உணவு தான். ரொம்ப நாள் வாழலையா? அந்த மாதிரி சாப்பிடும்போது பலம், நமக்கு பலமும், நோய் இருக்கிறது இல்லை, மகிழ்ச்சியா இருக்கிறோம், நமக்கு வாயிலும் கூடுது. அதே மாதிரி தீவிர குணத்துல என்னன்னா ரொம்ப கசப்பா சாப்பிட்றது, ரொம்ப புளிப்பு, ரொம்ப உரப்புனா காரம், அப்புறம் சுட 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 சாப்பிட்றது, அப்புறம் எரிவதுன்னா என்னன்னா இந்த தந்தூரி சொல்றாங்க பாருங்க, அப்படியே நெருப்புல வச்சு சூடு பண்ணி அப்படியே சாப்பிட்றது, எரியறது.
ஒரு இதை அதெல்லாம் வந்துட்டு தீவிர குணத்துக்கு. அதை சாப்பிட்றதுனால நமக்கு தீவிர குணம் தான் ஜாஸ்தி ஆகுது. இதுன்னு என்ன விளைவு? துன்பம், துயரம், வியாதி. ஆமா, பின்ன வியாதி வராது என்ன பண்ணும்? இயற்கையா ஒரு கோழி முட்டை போட்டு அந்த கோழி குஞ்சு பெரிச்சு பெருசாகணும்னா எவ்வளோ நாள் ஆகுது? இவன் 10 நாள் 15 நாள் ஒரு மாசத்துலயே ஒரு கோழியை ஒரு முட்டை போடுது, ஒரு மாசம் 20 நாள்ல கோழி குஞ்சு பெருசாயிடுது. பெருசாயிட்டு ஒன்லி இதுக்குன்னு விற்கிறாங்க. அத்தனை நோய் இயற்கைக்கு மாறானது. இயற்கையின் சட்டத்தை விலங்குகளே மீறுவது கிடையாது. என்னைக்காச்சும் சிங்கம் புலி நாட்டுக்குள்ள வந்து நம்ம அடுப்பங்காய உள்ள பூந்து நம்ம சாப்பாடு எடுக்குதா? இல்ல. நாம என்ன பண்றோம்? இங்கிருந்து காட்டுல போய் வேட்டையாடி அது சாப்பிட்றத நம்ம சாப்பிட்றோம். மனிதனே இயற்கையின் சட்டங்களை மீறுகிறான். விலங்குகளா அதுக்கு உள்ள உணவை சாப்பிட்டுக்கிட்டு அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது. மனிதர்கள் அப்படி கிடையாது. மனிதனும் விலங்காகி விட்டான். அறியாம குணத்தில் இருக்கவன் என்ன செய்யறான்? அவன் என்னத்தை சாப்பிட்றது என்ன சொல்லவே கூடாது. அது டேஸ்ட்டுக்குதோ இல்லையா சாப்பிடுவான், அழுகி பழம் சாப்பிடுவான், தேண்டத்தகாத சாப்பிடுவான். அந்த இதனால என்ன ஆகுது? நமக்கு அவனுக்கு நோய் தொட்டு தான் வருது. நோய் வருது, ஆயுஸ் குறையுது, இளமையிலே அவன் மரணம் அடைகிறான். இதுதான் உணவின் முக்குணங்கள். உண்ணும் உணவு தான் நம்மை உண்டாக்குது. நம்ம உணவு தான் நம்மளை உண்டாக்குது. நம்ம என்ன பண்ணோம்? அதுக்காக நாம சமைக்கிற சமையலை பகவானுக்காக சமைச்சு அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு நாம சாப்பிடணும். பகவானுக்கு ஆஃபர் பண்ற சாப்பாடு குணங்களுக்கு அப்பாற்பட்டது. அது சுத்த சத்துவம். நாம் சைவர்கள் அல்ல, பிரசாதர்கள். நாம இது வரைக்கும் முன்னாடி சாப்பிட்டதெல்லாம் சாதம், இப்ப சாப்பிட்டா பிரசாதம். ஹரே கிருஷ்ணா. ரஞ்சித் பிரபு இருக்கிறீங்களா? இல்ல, போயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. பாண்டியராஜன் பிரபு படிங்க. படிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. படிச்சு கொஞ்சம் நேரம் ஆனவங்களா படிக்கலாம். திரும்ப படிச்சிருங்க. மாதாஜி நான் வெளியில வந்துட்டேன் மாதாஜி, படிக்கிறேன். படிங்க. கொஞ்சம் நேரம் சொல்றேன். அடுத்தவங்க படிக்கிறாங்க. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இதற்கு இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்து, ஊட்டச்சத்து மிக்கவையாக, இதயத்திற்கு இடமளிப்பவையாக உள்ளன. இதயத்துக்கு எது? சத்துவ குண உணவு. நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆயில் நீடுது, தூய்மை இருக்குது, பலம், ஆரோக்கியம் எல்லாமே சத்துவ குணத்தில் இருக்குது. இதுதான் சத்துவ குணத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரியமான உணவு. இதுக்கு என்ன? ரசம் இருக்குது. ரசம்னா ஸ்ட்ரென்த் இருக்குது, கொழுப்பு சத்து, உடசத்து எல்லாமே இருக்கு. இதனால ஹார்ட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம இது சாப்பிட்டாதான் ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப இந்த நான்வெஜ்லாம் சாப்பிடவே கூடாது. அதனால வர நோய் தான் மிகப்பெரிய நோய். ஊசி போட்டுலாம் பெருசு பண்றான் உடம்ப. இயற்கையான ஒரு இதே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ராஜலட்சுமி மாதாஜி, பத்மாவதி சேகர் மாதாஜி படிக்கிறாருன்னா மிக கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாக இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற, பழைய ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் மக்களால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணன். ரஜோகுணத்தில் இருக்கவங்களுக்கு என்னன்னா உப்பு, புளிப்பு, காரம் அதெல்லாம் நிறைய வேணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான், அந்த சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு தான் ரஜோகுணம் வருது. இது என்ன? இந்த உணவு சாப்பிட்றதுனால என்ன ஆகுது? நமக்கு துன்பம்தான், சோகம்தான். நோய் வரும். பின் நோய் வராது என்ன பண்ணும்? சுட சுட அடுப்பில் எடுத்து வாயில போட்டால் அதுவும் சாப்பிடக்கூடாத நோய் தான். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சமைக்கணும். 3 மணி நேரம் அப்படி சமைக்கிறது நல்லது. அந்த சாப்பாடு சாப்பிட்றது பழசாயிட்டு சுவையில்லாத, ஊசி போயிட்டு அப்படியே நூல் கோத்துரும் வடையில எல்லாம் கூட. அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே. அப்புறமேட்டு நம்ம எச்சல் சாப்பிட்றத நம்ம ஒருத்தருடைய எச்சல் சாப்பிடவே கூடாது. அவங்களோட குணம் நமக்கு வரும். உச்சிஷ்டம், எச்சிருங்கிறது உச்சிஷ்டம் யாருக்கு சொல்றான்னா குரு மகாராஜ். இது குரு மகாராஜ் சாப்பிட்டு வைக்கிறது உச்சிஷ்டம். நாரதர் அந்த உச்சிஷ்டம் சாப்பிட்டது தான் மிகப்பெரிய பக்தரானாரு.
பார்க்குறவங்க எச்செல்லாம் நம்ம சாப்பிடவே கூடாது, தவறு. தீண்டத்தகாத பொருளை கொண்ட உணவுகளை, இந்த உணவுகள்லாம் தமோ குணத்துல இருக்கிற மக்கள் வந்து இந்த உணவுகளை விரும்புறாங்க. இது வந்து சத்துவகுண உணவு பார்த்தோம். ஆரோக்கியமானது, ரசம், திருப்தி, ஆயுள் நீடிக்கும், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வமா இருக்கும். ரஜோகுணத்துல கசப்பு, புளிப்பு, சூடு, காரம், இதெல்லாமே. இது துன்பம், நோய், சோகம்தான். ரஜோகுணம் அதை பார்த்தாச்சு. அடுத்து தமோகுணம், பழசு, பழைய உணவு, சுவையற்ற, ஊசி போன, தீண்டத்தகாத பொருள். இது வந்து தொற்று நோயை மாசுபடுத்தும். நாம் என்ன சாப்பிட்றோம் அந்த மாதிரி தான் வரும். அதனால நம்ம சாப்பிட்றது கவனமா சாப்பிடணும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடணும். யாகங்களை அடுத்து யாகங்களின் குணங்கள் நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? எத்தனாவது ஸ்லோகம் பார்த்துக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. 52 அது ஸ்ரீமத் பாகவதம். ஒரு நிமிஷம், இதுக்கு முன்னாடி எந்த ஸ்லோகம்? அண்ணே சரி மாதாஜி மேல என்ன நம்பர்? 9 10ங்களா? 17 9 10 17 10 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தீங்க, கேட்டீங்க. அப்படியே லெவல் 2க்கு இந்த கிளாஸ் லெவல் 3க்கு போகுது. அடுத்து எல்லாம் கண்டினியூ பண்ணுங்க, வச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பேசா கிருபா சிந்தப்பிய ஏவச்ச பரிதானாம் பாவனேப்பிய வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தக்கி ஜெய் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜெய்.